ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நிறைய ரெசிபி போட்டிருக்கேங்க, அதெல்லாம் போய் பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ரைஸ் எப்படி மைக்ரோவேவ் அவன் யூஸ் பண்ணி நல்லா பொலன்னு எப்படி குக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மைக்ரோவேவ் பவுல் ஏதாவது இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, கிளாஸ் பவுலு. அதுக்குன்னு உள்ள பவுலை யூஸ் பண்ணுங்கள். இந்த பவுலில் 1 கப் ரைஸ் நான் எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒருத்தங்க கேட்டாங்க ஸ்பெசிஃபிக்காக பாயில்டு ரைஸை வச்சு எனக்கு எப்படி மைக்ரோவேவனில் யூஸ் பண்ணி குக் பண்ணுறதுன்னு எனக்கு சொல்லுங்கன்ட்டு. ஸோ அதனால தான் அவங்களுக்காக இந்த ரெசிபி போட்டிருக்கேன். இந்த ரைஸ் தேவையான அளவு தண்ணி போட்டு நான் ஊற வைக்க போகிறேன். குறைஞ்சது ஒரு 15 to 20 மினிட்ஸ் அது ஊறட்டும். நம்ம எப்போதுமே யூஸ்வலாக 1 கப்புக்கு 2 கப் தண்ணி போடுவோம். அதனால் நீங்கள் மைக்ரோவேவ் யூஸ் பண்ணுறதுல 1 கப்புக்கு, ஸோ நான் 1 கப் ரைஸ் எடுத்துருக்கிறதுனால நான் 3 கப்ஸ் வாட்டர் நான் இதில் போட்டுட்டேன். ஸோ இப்போ அது 20 to 30 மினிட்ஸ் ஊறட்டும். ஊறிடுச்சு. இப்போ நம்ம அதை மைக்ரோவேவனில் வச்சிடலாம். நீங்கள் லிட்டு போட்டு மூடலாம் வேண்டாம், இது அப்படியே ஓப்பன்லேயே இருக்கட்டும். போட்டு மைக்ரோவேவ் பவர் லெவல் நான் 540க்கு வச்சுருக்கேன். வச்சுட்டு ஒரு 11 மினிட்ஸ்க்கு கொடுத்துட போகிறேன். அதாவது மீடியம் பவர் லெவலில் வச்சுருக்கேன் நான். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம அது லைட்டாக ஒரு கிளறிக்கலாங்க. உங்களுக்கு எந்த ரெசிப்பியில் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன் கண்டிப்பாக. லைட்டாக கிளறிட்டு நம்ம இதை மறுபடியும் நம்ம குக் பண்ண விடலாம். கிளறிட்டு இப்போ நான் வைக்க போகிறது பவர் வாட்ஸ் 720, அதாவது மைக்ரோவேவ் பவர் லெவல் 720க்கு வச்சுருக்கேன். வச்சுட்டு ஒரு 8 மினிட்ஸ்க்கு கொடுத்துட போகிறேன். பார்க்கலாம். இப்போ எடுத்து பாருங்கள், நல்லா ஃபுல்லாகவே குக் ஆகிடுச்சு. நல்லா சூடாக இருக்கும். ஸோ அதை க்ளவுஸ் எதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா குக் ஆகிருக்கு. நம்ம லைட்டாக ஒரு கிளறிட்டு அதை அப்படியே லைட்டாக கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம். லைட்டாக அந்தமாதிரி சுற்றிடும், ஒரு கிளறிக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போயே நல்லா வரன்னு வருது. இப்போ இது மூடி போட்டு ஏதாவது ஒரு தட்டு போட்டு மூடி இதை ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுடலாம். ரொம்ப நல்லா ஈஸியாக சமைச்சிடலாங்க. ட்ரை பண்ணுங்கள் உங்கள் மைக்ரோவேவ் அவனில். ஸோ மூடியாச்சு. பார்க்கலாம், 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா பொலன்னு வருது. நல்லா பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா வரணும் இருக்குது. ஸோ நீங்களும் இந்தமாரி ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஞாபகமாக இந்த ரெசிபியை தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். தேங்க்யூ.